Hello guys, welcome back to our channel. Good morning. அப்படியே ஏர்லி மார்னிங் அப்படியே ஒரு ரைடு கிளம்பியாச்சுங்க. எங்கே ரைடு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரைக்கும் போகிறோம். கோயம்புத்தூரில் போய் கேமராக்கு ஹெல்மெட்டில் போடுற மவுண்ட் ஒன்று வாங்கணும். அது போக சில அக்சசரிஸ்லாம் நிறையா வாங்கணும். சரி, அதான் கோயம்புத்தூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. பொறுமையாகவே போயிருக்கலாம், ஆனால் போக போக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருமா. காலைல போனால் தான் அப்படியே ரைடு பண்ணுறக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஏர்லி மார்னிங் கிளம்பியாச்சு. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 7 மணிங்க. இப்போ 7 மணிக்கு கிளம்புறோம். அப்படியே போயிடலாங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைக்கான தட்டி ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். இன்றைக்கி நம்ம தனியாக போகலைங்க, நம்ம கூட பில்லினராக நம்ம கார்த்தி ப்ரோ வராரு. அவர் அவரோட ஆயுதமான பேஷன் ப்ரோ எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னார். நான் தான் வேண்டாம் இருக்கட்டும், நீ எதுலேயே வாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி உட்கார வச்சு கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கு. அப்படியே போகலாம். ஓகேங்க, அப்படியே கிளம்பியாச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 650 போகுது. 650ல் 2 பேர். அந்த வண்டி போகிற சவுண்டே இப்போ கேட்கல பாரு. 650யா? சைலன்சர் மாற்றியாச்சுல. ஓகேங்க, பெட்ரோல் போடணும். அப்படியே பெட்ரோல் போட்டு கிளம்பிடலாம். நம்ம GoProவில் சாஃப்ட்வேர் அப்டேட் எதுவும் பண்ணணுமா என்னன்னு தெரில. எல்லாமே பண்ணிட்டேன். அப்போயும் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கிட்டே போகிறோம், திடீர்னு அப்படியே ஸ்க்ரீன் மட்டும் ஃப்ரீஸ் ஆகி நின்றுறது ஒரு இடத்துல. ஆனால் ஆடியோ மட்டும் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்குதுங்க. அது என்ன பண்ணணுன்னே தெரியலைங்க. யாருப்பா அவரு? என்ன பைக்? என்னடா பண்ண தலைமை வெறி ஆயிட்ட ஏதோ. ஐயோ ஐயோ, பைக்கோட மோசமா டேனிங்கில் வலிச்சுக்கிட்டு இருக்காரு தலைவர். ஓகேங்க, அவினாசி ஹைவே வந்தாச்சு. அப்படியே ஹைவே ஏறிட்டு ஹைவேல பறக்க வேண்டியதுதான். சைக்கிளில் விலாக் பண்ணலாமா? ஓகே, ஹைவே ஏறியாச்சு, பறக்க வேண்டியதுதான். வண்டி வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் வண்டி ஒரு டைம் கூட ட்ரை ஆனது இல்லை. இப்போயும் ஆகாமல் பெட்ரோல் பங்க் வரைக்கும் போயிடுச்சுன்னா சரி. மார்னிங் டைமுங்கனால ஃப்ரீயாக இருக்குது. கம்பெனி இருக்கு போதப்பா, இவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஓகே,
இதோட ஹைவே முடிஞ்சுங்க. அப்படியே லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே கோயம்புத்தூர் உள்ளே போயிடலாம். எவ்வளோ தூரமா? எவ்வளோ தூரம்? வேணாண்டா. யார் காலேஜ்? பாருங்க எவ்வளோ கூட்டம்னு ப்ரைவேட் பஸ்ஸில். ஐயோ பஸ்ஸே சாய்ச்சி போடுவாங்க போல. அதான் பாரு, பஸ்ஸே சாய்ச்சிடுவாங்க ஒரு சைடு. எங்க போக போ. உட்காரு போலாம். காலேஜே நம்ம வண்டியை தாங்க பார்க்குது. காலேஜே நம்ம வண்டியை தான் பார்க்குது. ஓகே, கிளம்பியாச்சு. அதாவது GoPro வந்து பேட்ரி சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ பேட்ரி சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஓகே, ஃபைனலாக ஒரு டீ கடைக்கு வந்தாச்சு. ஓகேங்க, இருங்க டீயை குடிச்சிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஐயோ, புல்லட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்க.